நிறையா குழந்தைங்க பார்த்திங்கன்னா பால் குடிக்க மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி வந்து பாயாசம் மிக்ஸ் வாங்கிட்டு ஒரு 15 மினிட்ஸில் நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். பால் 1/2 லிட்டர் வாங்கிக்கோங்க. அதில் 1 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. பால் நல்லா திக்காக இருந்துச்சு அப்படின்னா. பால் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் பாயாசம் மிக்ஸை எடுத்து கொட்டி கிளறி ஒரு 15 மினிட்ஸ் சிம்லேயே லோ இதில் வச்சுடுங்க. கொஞ்சம் நேரத்தில் ரெடி ஆகிடும். அவ்வளோதான். ஈஸி ஸ்நாக்ஸ் ஈவினிங்கில் குழந்தைங்க பால் குடித்த மாதிரியும் இருக்கும், அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஹாட்டாகவும் சர்வ் பண்ணலாம், இல்லைனா ஃப்ரிட்ஜில் ஒரு 15 மினிட்ஸ் வச்சு கோல்டாகவும் சர்வ் பண்ணலாம். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.